Hey, api tandi. Hey, api tandi. Pick up. Ane amma palla. Dan සාමාන්‍යයෙන් අපි චිත්‍රපටියක් බලන්න යනවා. දැන් චිත්‍රපටිය බලන්න ගියාම அரசாங்கம் வீழ்ச்சியடைய போகிறது என்று தெரிந்தும் தங்களை பலசாலிகள் என்று கூறிக்கொண்டு கூச்சலிடும் கோமாளிகளாலேயே கடந்த காலங்களில் ஆட்சிகள் கவிழ்ந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபே குணவர்தன தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கத்தின் செயல்பாடுகள் மற்றும் எரிபொருள் விலை உயர்வால் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடிகள் குறித்து கடுமையான விமர்சனங்களை அவர் முன்வைத்தார். எங்கள் அரசாங்கம் வீழ்ச்சியடையும் கடைசி தருணத்திலும் இப்படியான கோமாளிகள் எம்மோடு இருந்தார்கள். தற்போதைய அரசாங்கத்திலும் அத்தகையவர்களே இருக்கின்றார்கள். அவர்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் கூச்சலிடட்டும், திட்டட்டும். நாங்கள் அனைத்தையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். உங்களின் சவால்களுக்கு எவ்வாறு பதிலடி கொடுப்பது என்பதை நாங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுப்போம். இன்று நாட்டின் உண்மையான நிலைமை என்னவென்றால் ஒட்டுமொத்த வணிகத்துறையும் முற்றாக சரிவை சந்தித்திருக்கிறது. இந்த நாட்டில் இயங்கும் பெரும்பான்மையான வணிக நடவடிக்கைகளுக்கு எரிபொருளும் எண்ணெயும் அத்தியாவசியமானவையாகும். அவ்வாறான நிலையில் எரிபொருட்களின் விலையை தொடர்ந்தும் அதிகரிப்பதன் மூலம் இந்த தொழில்துறைகளுக்கு அரசாங்கம் வழங்கும் தீர்வு அல்லது பலன் என்ன? அரசாங்கம் இதற்கு பதில் தர வேண்டும் என்றும் நாடாளுமன்றத்தில் அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். එහෙම උනානේ එහෙම කෑ ගන්න ඉන්නවා. කෑ ගන්න. අපි තව සපෝට් එක දෙනවා. අනේ අම්මේ කෑ ගහන්න බනින්න ඒ ඔක්කොම අපි අහගෙන ඉන්නවා. මොනවද අභියෝග තියෙන්නේ? බලා ගන්න තියෙන අභියෝග ටික. තමුන්නාසලා බලා ගන්නවා අපි කියලා දෙන්න. මොනවද අභියෝග? දැන් ඇත්ත කතාව මොකද්ද? ඇත්ත කතාව තමයි ව්‍යාපාරවල තත්ත්වය මොකක්ද? ව්‍යාපාර ටික කඩාගෙන වැටෙනවා. ඇයි ව්‍යාපාර කඩාගෙන යන්නේ? මේ රටේ කරන ව්‍යාපාරවලින් වැඩි බහුතරයක් ඉන්ධන පාවිච්චි කරන්න, තෙල් පාවිච්චි කරන්න ඕන. ඒ තෙල් වල මිල වැඩි වුණයි කියලා ව්‍යාපාරට ලැබෙන ප්‍රතිලාභය මොකක්ද?